தமிழ் ட்ராவல்ஸ்க்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிளாம்பிங் கிளாம்பிங் ஆர் கேம்பிங்னு சொல்லலாம். ஸோ கிளாம்பிங்னா வந்து ஒரு லக்ஸூரியஸ் கேம்பிங். ஸோ நாங்கள் இந்த வீக்கெண்ட் வந்து ஒரு ஃப்ரைடே டு சண்டே வந்து ஒரு கேம்பிங் வீக்கெண்ட் வரலான்னு பிளான் பண்ணி இங்கே சவுத் வெஸ்ட் ஆஃப் இங்கிலாண்டில் பான்ஸ்டேபிள் கிட்ட ஒரு சின்ன ஊர் நார்த் மால்டன்னு ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நாங்கள் ஒரு டென்ட்டில் நாங்களும் ஒரு எங்களோட ஃப்ரெண்டோட ஃபேமிலியும் நாங்கள் ரெண்டு ஃபேமிலியும் வந்திருக்கோம். ஸோ ரெண்டு பேருக்குமே இண்டிவிஜுவல் டென்ட்டு. ஸோ டென்ட்டில் எல்லாமே டென்ட்டு ரெடியாக மேட் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ள பெட் இருக்கும். ஹீட் பண்ணுறதுக்கு வந்து வுட் ஸ்டவ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு 2 nights 3 days தங்கலான்னு பிளான் பண்ணி இங்கே வந்திருக்கோம். ஏரியாவே வந்து அப்படி சூப்பராக இருக்குது. எனக்கு நீங்கள் பார்க்குற பின்னாடி எல்லாமே வந்து ஒரு பில்டிங் எதுவுமே இல்லை. அப்படி ரோலிங் ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த மலை குன்றுகள் வந்து அப்படி மாறி வரும். ஸோ அந்த மாதிரி ஏரியா தான் இருக்குது. அவுட்ஸ்டாண்டிங் நேச்சுரல் பியூட்டி. ஸோ வாங்க இந்த டென்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கேம்ப் சைட்டோட என்ட்ரன்ஸ் இது. ஸோ இங்கே கிட்டத்தட்ட ஒரு 12 டென்ட் மாதிரி இங்கே செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து எங்களுக்கு 2 டென்ட் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஒன்று எங்களுக்கு, ஒன்று வந்து எங்கள் ஃப்ரெண்டோடது. நாங்கள் போன அன்றைக்கி செம்ம காற்று மழை. அது இந்த காற்றடிக்கிறது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் தங்கியிருந்த டென்ட் இது தான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது டென்ட்டோட என்ட்ரன்ஸ் இது. என் பையன் உள்ளே ஏற்கனவே போய் உட்காந்து பெட்டில் பிளாங்கெட்லாம் போட்டு உட்காந்துருக்கான். நல்ல ஒரு சின்னதாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சோலாரில் லைட்ஸ் இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் பண்ணுறதுக்காக ஒரு வுட்டன் ஸ்டவ் மற்றும் ஒரு சின்ன குட்டி குட்டி விண்டோஸ் இருந்தது. அதாவது நம்ம காற்று உள்ள விடுறது வென்டிலேஷனுக்காக. பெட் அண்ட் காட், உட்காரதுக்கு ஒரு சேரு, அப்புறம் திங்ஸ் வைக்கிறதுக்கு அங்கே ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மற்றும் அந்த வுட்டு. ஸோ அந்த ஃபயர் ஸ்டவ், அது நீங்கள் பார்க்குறது வந்து கெட்டில். ஸோ அது கூடவே வந்து கொஞ்சம் கட்லரிஸ் அண்ட் பிளேட்ஸ் எல்லாமே இருந்தது. எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு வர தேவையில்லை, எல்லாமே அங்கே இருந்தது. நான் கொஞ்சம் ஃபுட்டு, ஸ்நாக்ஸு, கப் நூடுல்ஸ், பாஸ்தா எல்லாம் பேக் பண்ணியிருந்தோம். அதாவது ஈஸியாக சுடு தண்ணியில் ஊற்றி நல்லா குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். நாங்கள் சம்மர் டைம் தான் கிளாம்பிங் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போன டைம் அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் குளிர் மழையாகவே இருந்தது. ஸோ அதனால் இந்த ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி கொஞ்சம் ஹீட்டாக கதகதப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்குன்னே வந்து இந்த தனியாக அந்த கில்ன் லாக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த குட்டி குட்டி பிரிஸ்கெட்னு சொல்கிறாங்க. அந்த வுட் மரத்தாலான செய்யப்பட்ட குட்டி குட்டி வுட்டு. ஸோ அதை வந்து அதுக்குள்ளே போட்டு அந்த பற்ற வைக்கிறதுக்காக ஒரு சூடம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை ஆன் பண்ணி நம்ம அதை மூடி வச்சிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த தீ எரிஞ்சு அந்த ரூமையே வந்து அந்த டென்ட்டை வந்து நல்லா வார்மாக சூப்பராக கதகதன்னு இருக்கலாம். ஸோ நல்லா தீ எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா அதை அந்த டோரை க்ளோஸ் பண்ணி நம்ம விட்டுறலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏர் ஃப்ளோ உள்ளே போயிட்டு அந்த தீ வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். அப்பப்போ நம்ம வுட்டு தேவையான ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு மேலே பார்க்குறதுங்கள ஒரு கெட்டில். ஸோ அதில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தீ எரிய அந்த கெட்டில் உள்ள தண்ணி வந்து பாயில் ஆகி நம்ம ஏதாவது நூடுல்ஸ், கப் நூடுல்ஸ் இல்லை பாஸ்தா அதில் வந்து ஊற்றி, இல்லை காஃபி போடுறோன்னா கூட நம்ம அந்த தண்ணியை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாம்பிங் எக்ஸ்பீரியன்ஸே வந்து நம்ம வெளியிலலாம் போய் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பேக் நூடுல்ஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து அதில் ஊற்றி சாப்பிட்டு அங்கேயே அப்படி நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக விளையாடலாம். ஸோ நான் அந்த சாப்பிட்றதுக்காக தான் நான் வந்து தண்ணியை அந்த கெட்டிலில் ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நாங்கள் அந்த நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் அந்த கார்ட் கேம்ஸ் எல்லாம் வந்து விளாண்டுட்டு இருந்தோம். நாங்கள் கொஞ்சம் கார்ட்ஸ் எல்லாம் பேக் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் வந்து ஈவினிங்காக ஒரு கார்ட் கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தோம். அவங்க எங்கள் ஃப்ரெண்டோட ஃபேமிலி, என்னோடய ஃபேமிலி எல்லாம் விளையாண்டுட்ருக்காங்க. நான் வந்து இந்த ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருந்தேன். எங்கள் வந்து ஃப்ரெண்டு வந்து இங்கே ஒரு பிரசன்னா
ஸோ அவர் வந்து நம்ம ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த கெட்டிலில் சூடு பண்ணி எல்லாருக்கும் வந்து நூடுல்ஸ் பண்ணி பாஸ்தா பண்ணுறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அப்படியெல்லாம் விளாண்டுட்டே அப்படியே ஈவினிங் அப்படியே நல்லா சுட சுட சாப்பிட்டுட்டு எல்லாம் அப்படியே படுத்து விளாண்டுட்டு நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். நைட்டு போக போக கொஞ்சம் குளிர் ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. ஸோ இந்த ஸ்டவ் வந்து அப்பப்போ அந்த கொஞ்சம் தீ குறையும் போது நம்ம திரும்ப திரும்ப அந்த வுட்டு கொடுத்துருந்த வுட்டை வந்து நம்ம எடுத்து போட்டு ரீஃபில் பண்ணி அதை அப்படி நல்லா வார்மாக வச்சுட்டே இருந்தோம். நைட்டு ஒரு 2 தடவை நடுவில் எந்திரிச்சு போடுற மாதிரி வந்தது. பட் இட்ஸ் ஓகே. ஸோ அந்த கதகதப்பு வந்து அப்படி நல்லா மெயின்டைன் ஆகிட்டு இருந்தது. மழை வந்து கண்டினியூஸாக பெஞ்சிட்டே இருந்தது. பட் ஆனால் அந்த டென்ட்டுக்குள்ளே வந்து நம்ம ஹீட் இருக்கனால ஓரளவுக்கு நல்லா வார்மாக மேனேஜ் பண்ண முடிஞ்சது. ஸோ காலையில் எழுந்திரிச்சு அப்படியே டென்ட்டுக்கு வெளியிலே வந்து நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு, ஸோ அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். ஸோ டாய்லெட் எங்கே இருக்குது, ஷவர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த டென்ட் எல்லாம் ஒரு இடத்துல இருந்தது. பட் டாய்லெட் அண்ட் ஷவர் யூனிட் வந்து அந்த கேம்ப் சைடோட என்ட்ரன்ஸில் ஒரு சைடில் இந்த மாதிரி ஒரு டெம்ப்ரவரி யூனிட் வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் இங்கே பார்க்குறது தான் வந்து டாய்லெட். அதுக்கு ஆப்போசிட்டில் ஷவர் யூனிட் இருந்தது. ஸோ நீங்கள் டென்ட்லேருந்து நீங்கள் டாய்லெட் போனோன்னா நடந்து தான் வரணும். நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஹெட் டார்ச்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஃபோன்லேயே இப்போ டார்ச் இருக்குது, அதை வச்சு யூஸ் பண்ணோம். அதை நீங்கள் லைட் போட்டு நம்ம வந்து டாய்லெட் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஷவர் கியூபிக்கல்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா நீட்டாக இருந்தது. டாய்லெட்டுமே வந்து நீட்டாக தான் இருந்தது. அதுவும் ப்ராப்பராக அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி, அது பக்கத்தில் இங்கே ஒரு பெரிய டஸ்ட்பின் இருந்தது. ப்ளஸ் பாத்திரம் கழுவுறதுக்குன்னு ஒரு பெரிய சிங்க் அண்ட் ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்தது. ஸோ நாங்கள் ஒரு லிண்டன் அண்ட் லின்மத்னு ஒரு கிளிஃப் ரயில்வே அதை பார்க்க வந்திருக்கோம். ஸோ கேம்பிங்கில் நேற்று நைட்டு தங்கிட்டு, ஸோ இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு, ஸோ மதியானம் பான்ஸ் டேப்பிள்னு ஒரு ஊரில் போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு, ஸோ அங்கேருந்து வந்து இங்கே லிண்டன் அண்ட் லின்மத் அப்படின்னு ஒரு கிளிஃப் ரயில்வே. ஆக்சுவலி இது சீ சைடு தான், ஒரு சீ ஷோர். இட்ஸ் அ ராக்கி பீச் ஆக்சுவலி. ஸோ பயங்கர எல்லாமே ராக்ஸாக இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு இங்கே கிளிஃப் ரயில்வேன்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி ஒரு பிளாக் கலரில் ஒரு லைன் போகுது. ஸோ அது ஆக்சுவலி ஒரு ரயில்வே மாதிரி, ஒரு விஞ்ச் மாதிரின்னு வச்சுக்கலாம். ஸோ அதில் ஒன்று கீழே ஒன்று மேலே போகுது, மேலேருந்து கீழே ஒன்று இறங்கி ஆப்ரேட் ஆகுது. தண்ணி மூலமாக ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வழியாக மேலே போனால் அங்கே ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே போய் நம்ம கெஃபே ஷாப்ஸ் ஏதாவது அங்கே போய் சுற்றி பார்க்குறதானும் பார்க்கலாம். அதுமாதிரி கீழே இங்கே வந்து இந்த பீச் ஃப்ரண்ட்டில் இங்கேயுமே வந்துட்டு நிறையா ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது ஆக்சுவலி. ஸோ இங்கேயுமே வந்து ஒரு நல்லா சுற்றி பார்க்கலாம். ஸோ ஒரு நல்லா இருந்தது அந்த ட்ரெயின் ஜேர்னி மேலே ஏறி இறங்கி வர்றதுக்கு. ஸோ லிண்டன் அண்ட் லின்மத் கிளிஃப் ரயில்வே அப்படின்னு இது டெவனில் ஒரு அட்ராக்ஷன். ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து பீச்சை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே ராக்கி பீச் தான். ஸோ நம்ம ஒரு மாதிரி கடல் அந்த மணல் பீச் மணல்லாம் இல்லை, ஃபுல்லாகவே ராக்ஸ் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தூரம் வந்து போய் பார்க்கலாம் அந்த கடல் தண்ணி கிட்ட வரைக்கும். ஸோ அதுதான் வந்து இப்போ நாங்கள் போகிறோம். வாங்க இந்த பீச் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இது அந்த கிளிஃப் ரயில்வே போகிற இடம். ஸோ இங்கே வந்து க்யூ ஃபார்ம் பண்ணி இங்கே அது நம்பர் ஆஃப் பீப்புள் எத்தனை பேர் இருக்குமோ அதை பொறுத்து அவங்க அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அந்த பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி. சரி மேலே அந்த கிளிஃப் ரயில்வே வெளியே போயிட்டு வந்துடலாம். எனக்கு ஓப்பனிங் டைம்ஸ் எல்லாம் வந்து பார்த்து தான் போகணும். ஸோ அதனால் நாங்கள் சரி முதல்ல அந்த ட்ரெயினில் போயிட்டு வந்துட்டு அப்புறமா அந்த பீச் பக்கம் போய் என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். But this runs on water, it seems.
ஸோ இப்போ எங்கள் டர்ன் வந்தது லைனில். ஸோ இது ஒரு ஆளுக்கு வந்து 3 பவுண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. போகிறதுக்கு 3 பவுண்ட்ஸ், வர்றதுக்கு 3 பவுண்ட்ஸு. ஸோ நாங்கள் இப்போது உள்ள அந்த கோச்சில் ஏறியிருக்கோம். ஸோ வாங்க எப்படி இந்த ட்ரெயின் மேலே போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம கீழே ஏறின மாதிரியே மேலேயும் அங்கே சில பேர் ஏறுவாங்க. ஸோ 2 பேர் ஏறினதுக்கப்புறமா ஒரு பெல் சவுண்ட் கொடுத்து அவங்க 2 பேரும் வாக்கி டாக்கியில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2 ட்ரெயினும் ஒரே நேரத்தில் கிளம்புது. ஸோ எங்கள் ட்ரெயின் கீழேருந்து இப்போ கிளம்புது. இது பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருந்தது ஆக்சுவலி, அந்த ட்ராக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. பட் எல்லாம் ரொம்ப சேஃபாக ரன் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோச்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பீச் ஓட வியூ அவ்வளோ சூப்பராக அழகாக தெரிஞ்சது ஆக்சுவலி. பாதி வழியில் நீங்கள் அந்த மேலேருந்து வர ட்ரெயினை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ கரெக்டாக அந்த ஒரு சின்ன ஒரு கிராசிங் மாதிரி போட்டு அந்த ரெண்டுமே வந்து இந்த மிட்வேல கிராஸ் ஆகுது. மேலேருந்து கீழே போகிற ட்ரெயின் வந்து இப்போ தான் வந்து கிராஸ் ஆகி போச்சு நம்ம கீழே நம்ம சைடில். ஸோ மேலே ஏறினதுக்கப்புறமா இங்கே ஒரு ஹோட்டல் இருந்தது. அப்புறம் அது ஆக்சுவலி ஒரு டவுன் தான். ஸோ இது ஒரு ஊர் கீழே ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் வந்து நம்ம தனியாக ரோடு வழியாக போகலாம், இல்லை படி ஸ்டேர்ஸ் இருக்குது, இல்லை இந்த ட்ரெயின் வழியாகவும் போகலாம். கீழே பீச் இருக்குது. இந்த சைடு நிறையா கஃபேஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் மற்றும் சில சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த வியூ இங்கேருந்து பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த வாட்டர் கலருமே வந்து அவ்வளோ அமேசிங்காக இருந்தது. ஸோ அப்படியே இங்கே இந்த ஒரு பாத் வந்து கீழே அந்த வில்லேஜுக்கு போகிற பாத். ஸோ அங்கே எல்லாருமே அந்த டூரிஸ்டெல்லாம் அப்படி ஏறி சும்மா அந்த வில்லேஜ் மேலே சுற்றி பார்த்துட்டு திரும்ப இதே கிளிஃப் ட்ரெயின் வழியாக கீழே அந்த பீச்சுக்கு போகலாம். ஸோ ஒரு ஹாஃப் டே நல்லா அழகாக ஸ்பெண்ட் பண்ணலாம் இந்த ஏரியாவில். ஸோ நாங்கள் அந்த டவுனுக்கு போயிட்டு நல்லா ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சும்மா ஒரு வாக் நடந்து போயிட்டு திரும்ப அந்த கிளிஃப் ரயில்வே வழியாகவே வந்து கீழே அந்த லிண்டன் அண்ட் லிமிங்டன் அந்த பீச்சுக்கு திரும்ப போனோம். திரும்ப வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து அந்த குட்டி வில்லேஜ் ஷாப்ஸ், ஐஸ்கிரீம், நிறைய ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருந்தது அந்த குட்டி வில்லேஜில். அதை முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப அந்த அதே கிளிஃப் ட்ரெயின் வழியாக கீழே இறங்கி வரோம். அந்த வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு மேலே நடந்து போகிறதுக்கும் ஒரு வழி இருந்தது. ட்ரெயின்லேயும் போகலாம். அந்த கீழே அந்த கிளிஃப் பீச்லேருந்து அந்த மேலோட கிளிஃப்க்கு நிறைய பேர் எங்களுக்கு அந்த பிரிட்ஜில் இருந்து டாட்டெல்லாம் காமிச்சாங்க. சூப்பராக இருந்தது அந்த கிளிஃப். அந்த 2 பக்கம் அப்படியே க்ரீன் கலரில் அந்த ட்ரெயின் போகிற ட்ராக்கு, அங்கேருந்து அந்த வியூ அப்படியே அமேசிங்காக இருந்தது. ஸோ இந்த கிளிஃப் ரயில்வே முடிச்சுட்டு அந்த பீச் பக்கம் போய் பார்க்கலாம், அந்த கடல் தண்ணியில் போய் காலை வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனால் பார்த்தா அந்த ஃபுல்லாக ஒரு மாதிரி ராக்கி பீச், நடக்கவே முடியல. இது ஐ திங்க் ஒரு ரிவர் வந்து இங்கே இந்த இடத்துல கடலில் கலக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரிவர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இங்கே சில பேர் இந்த பார்பிக்யூலாம் பண்ணுறாங்க. ஸோ ரிவர் ஓரமாக எங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கீழே அந்த ரிவர்கிட்ட போயிருக்காங்க. ஸோ அப்படியே அந்த ரிவர் வந்து அந்த கடலில் அப்படியே கலக்குது. ஸோ வாங்க நம்ம அந்த ரிவரையும் அப்படியே அந்த கடலையும் போய் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்பிக்யூ பண்ணுவாங்க. ஸோ இந்த இங்கிலாந்து யூகே பீப்புள் ஸோ ஒரு ஃபேமிலியாக வெளியில் இருந்து இந்த பார்பிக்யூ அந்த கங்கில் வந்து சாப்பாடை செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ இது ஒரு சின்ன ஹார்பர் ஏரியா மாதிரி இருக்குது. அதாவது ஹை டைடு இருக்கும்போது இங்கெல்லாம் தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ லோ டைடாக இருக்கனால போட்டெல்லாம் அப்படியே தெரியுது. ஸோ இது அந்த ரிவர் வந்து இந்த கடலில் அப்படி கலக்குது.
வர நீ அங்கே நில்லு, மம்மி கிட்ட நில்லு. எல்லாரும் பீச்சுக்கு போகிறோம். தமிழ் டிராவல்ஸ்ல இன்னைக்கு எங்க போறோம் நம்ம? We live in the beach and we're swimming in the water to make our home in the water. The water is our home in this whole entire beach. ஸோ இந்த இடத்துல தான் வந்து அந்த ஆறு வந்து கடலில் கலக்குது. நீங்கள் கரெக்டாக அந்த உங்களுக்கு அந்த பாயிண்ட் தெரியுதான்னு தெரில. அந்த கடல் தண்ணி உள்ளே வருது. இங்கே இந்த ஆறும் வந்து இந்த இடத்துல தான் வந்து கரெக்டாக கலக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் ஃபோர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அந்த 2 கம்பி ஊண்டிருக்காங்கல்ல, ஸோ அந்த கம்பு மூலமாக நீங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹை டைட், லோ டைட். அப்படி அந்த நதி நீர் வந்து கடலில் கலக்கிற இடத்த பார்த்துட்டு இந்த பீச்சில் ஆக்சுவலி அப்படி காலெலாம் நினைப்போம் அப்படின்னு நினச்சா அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா திரும்ப அந்த கரைக்கு போகிறோம். அது நீங்கள் போகிற வழிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ராக் தான். அப்படி இந்த பாறை மேலே தான் நடந்து தான் போகிறோம். கொஞ்சம் பார்த்து தான் போகணும். பட் இந்த இடத்துல ஒரு அருமையாக நின்று கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நம்ம இந்த அலைகளோட சத்தத்தை கேட்டுட்டு நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அந்த தண்ணி கலக்கிற இடம் அதை பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஹை டைடு இருக்கும்போது அநேகமாக இந்த இடத்துக்குலாம் இவ்வளோ தூரம் வந்து நடந்து வர முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். பட் இது ஒரு நல்ல நாங்கள் இங்கே எப்போ வந்தோம், ஒரு 4 o'clock கிட்டே வந்தோம். இப்போ மணி 7 o'clock ஆகும்போது 3-4 hours நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். லிண்டன் அண்ட் லின்மத் அப்படின்னு இந்த ஊர் பேர். இது வந்து நார்த் டெவனில் இருக்குது. நல்ல லொக்கேஷன். அப்படியே அந்த ஆறு ஓடுற சத்தம்லாம் கேட்குறதுக்கு, அந்த அலைகளோட சத்தம் எல்லாமே வந்து நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த பீச் முடிச்சு நாங்கள் திரும்ப டென்ட்டுக்கிட்ட வந்துட்டோம். வெதர் வந்து மாறவே இல்லை. திரும்பவும் அப்படியே மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. ஸோ மறுநாள் நாங்கள் வேறு பிளான்லாம் வச்சுருந்தோம். ஆனால் டென்ட்டுக்குள்ளேயே உட்காந்து நாங்கள் எல்லாம் கேம்ஸ் விளாண்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த டென்ட்டை நம்ம காலி பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக வச்சுட்டு நம்ம கிளம்பலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் ஒரு வித்தியாசமான ஸ்டேயாக இருக்கட்டும், இல்லை வேறு ஒரு ஊராக இருக்கட்டும் சுற்றி பார்க்கலாம். ஸோ அதுவரை நன்றி, வணக்கம்.